கதிர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சிரிச்சிட்டு இருக்கீங்களா? கார்த்தி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நோ கதிர், இங்க வரக்கூடாது. கார்த்தி, கார்த்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க வேற அம்மாவை பாரு, அம்மாவை பாரு, என்னடா பண்ணிட்டு இருக்கு? நீனு சைட்ல வந்து பாக்குற. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கதிர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கேமரா வேணுமா? வேண்டாம் வேண்டாம். கார்த்தி என்ன பண்றாங்கன்னு கேட்கலாமா? கார்த்தி, ஏ கார்த்தி, கார்த்தி, என்ன பண்றீங்க? புக்கு வேணுமா? கார்த்திக்கு புக்கு வேணுமா? புக்கு வேணுமா உங்களுக்கு? எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்புறம் என்னம்மா பண்றீங்க? முன்னாடி வர்றதுக்கு ட்ரை பண்றீங்களா? அப்புறம் அப்புறம் வேற என்ன? உங்களுக்கு என்ன வேணும்? கார்த்தி, கார்த்தி,